ஆஸ்திரேலியாவில் கிங்ஸ் பர்த்டே ஜூன் 9th வரனால எங்கள் எல்லாருக்கும் பப்ளிக் ஹாலிடே. அதனால் பார்த்திங்கன்னா எல்லோரும் வண்டி கட்டி எல்லோரும் கிளம்பிட்டாங்க. ரோடெல்லாம் ஒரே டிராஃபிக்காக தான் இருந்தது. நாங்கள் வந்து ப்ளூ மவுண்டெயின்ஸில் நிறைய பார்த்துருக்கோம், எக்கோ பாயிண்ட் அந்த மாதிரி. ஸோ அதில் ஒரு சூப்பரான ஸ்பாட்டாக இந்த லிங்கன்ஸ் ராக்குக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த இடம் நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வந்து பார்த்தேன். செம்ம பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. மலையோட உச்சியிலேருந்து பார்க்குற மாதிரி இருந்தது. நடுவில் மிட் ஆஃப் ப்ளூ மவுண்டெயினை பார்க்குற மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருந்தது. லுக் அவுட்டாக அதை விட ரொம்ப அட்வென்ச்சரஸாக தான் இருந்தது. ஃபென்சிங் எதுவுமே இல்லாதனால நம்ம ரொம்ப இங்கே கவனமாக தான் இருக்கணும். ஸோ நாங்கள் ஜாக்கிரதையாக தாங்க பார்த்தோம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து கொடைக்கானலோட டால்ஃபின் நோஸை வந்து எனக்கு ஞாபகப்படுத்துறது. அங்கே இப்படி தான் இருக்கும். ஸோ அதே ஒரு வியூ பாயிண்ட் வந்து நமக்கு ஆஸ்திரேலியாவில் இருந்தது. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு இது வந்து ஆஸ்திரேலியாவோட டால்ஃபின் நோஸ் தான் நான் சொல்லுவேன்.